ஹாய் ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் பேக் டு மிஸ்டர் காக்னிசன்ஸ் சேனல். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். என்ன அனௌன்ஸ்மெண்ட்டு அப்படின்னா, நம்ம சேனலில் இனிமேல் ஷார்ட் வீடியோஸ் போட போகிறோம். அதாவது நிறைய டாபிக் எடுத்து அரைகுறையாக சொல்கிறத விட ஒரு டாபிக் மட்டும் எடுத்து அதை தெளிவாக சொல்ல போகிறோம். அண்ட் இன்றைக்கான டாபிக் என்னென்னா, வை டூ வி காஃப்? இரும்பல்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் எதுக்காக இரும்புகிறோம், எதனால் இரும்புகிறோம், எப்படி இரும்புகிறோம் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. காஃப் பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னா, நம்ம இருமும் போது நம்ம பாட்டில் இருக்க டஸ்ட், மைக்ரோப்ஸ் அப்புறம் இரிட்டன்ஸ் வெளில வந்துடுது. காஃபில் 2 டைப்ஸ் இருக்குது, வெட் அண்ட் ட்ரை. வெட் காஃப் 90% ஆஃப் பீப்புளுக்கு வெட் காஃப்ஸ் தான் வரும். அதாவது காஃப்ஸ் காஸ்ட் பை காமன் கோல்ட். கோல்டுனால வர காஃப்ஸும் ஃபீவர்னால வர காஃப்ஸும் தான் மெயின்லி 90% ஆஃப் த பீப்புளுக்கு அட்டாக் ஆகுது. இது அட்டாக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் ஒரு சிண்ட்ரோம். ட்ரை காஃப்ஸை பற்றி பார்க்க போகிறோம். ட்ரை காஃப்ஸில் எந்த டைப் வரும்னா, மெயினாக அலர்ஜீஸ், நம்மளுக்கு ஏதாவது பிளான்ட்ஸ் இல்லைனா ஏதாவது திங்ஸ்னால அலர்ஜி இருந்துச்சுன்னா அந்த டைம் காஃப் வரும். இது மோஸ்ட்லி வராது யாருக்கும். இன்னொன்று த்ரோட் இன்ஃபெக்ஷன்ஸ், மோஸ்ட்லி வைரல் இன்ஃபெக்ஷன்ஸ், இதனால் கூட காஃப் அதிகமாக வரும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஹவு டு வி காஃப். நம்ம எப்படி இரும்புகிறோம், எதுக்காக இரும்புகிறோன்ற கம்ப்ளீட் ப்ராசஸை தெளிவாக பார்க்கலாம் வாங்க. நம்ம கழுத்தில் அதாவது த்ரோட்டில் இரிட்டன்ட்னா அது ஒரு மைக்ரோப் மாதிரி, அது இருந்தால் நம்மளுக்கு காஃப் பண்ணுற சென்சேஷன் வரும். அந்த சென்சேஷனால் நம்ம ஏரை ஃபுல்லாக இழுத்துக்கிட்டு எபிக்ளோட்டஸ் இந்த ஏரை லாக் பண்ணிக்கும். ரிப் மசில்ஸும் அப்டாமினல் மசில்ஸும் லங்ஸை ஃபோர்ஸ் கொடுத்து ப்ரெஷர் பண்ணுவாங்க. அப்போ உள்ளே இருக்க ஏர் ஸ்பீடப் ஆகி வெளில போகிறதுக்கான இடத்த தேடும். அதுதான் பேசிக். விட்ட உடனே ஏர் ஃபோர்ஸ்ஃபுல்லி ரஷஸ் அவுட். அந்த இரிட்டன்ட்டும் சேர்ந்து வெளில போகும். இதுதான் கம்ப்ளீட் ப்ராசஸ் ஆஃப் காஃப். ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். என்னடா சீக்கிரம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க. ஏன்னா இப்படி போனால் தான் வியூஸ் வரும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இப்படி பண்ணுறேன். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் கைஸ்.